சட்டம் கடினமாக இருக்க வேண்டும். நான் சட்டத்தை அரபு நாடுகளிலிருந்து எடுத்துக்கிறேன். கடினமாக இருந்தால் தான் சாத்தியம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டேன். இவன் சீன, இவன் மலாய், இவன் தமிழன். இன்னும் சொல்ல போனால் அவருடைய அமைச்சரவையில் முதல் வெளியுறவுத்துறை அமைச்சர் நாகரத்னம்ங்கிற ஒரு தமிழர். அதான் முக்கியமான தமிழர்களுக்கு பாதுகாப்பு, தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருங்க. அவன் அறிவு சார்ந்தவன் சொன்னார். தமிழர்கள் அறிவு சார்ந்தவர்கள் சொல்லிட்டு முதல் வெளியுறவுத்துறை அமைச்சர் ராஜாங்கிற பேர் அவருக்கு. ராஜா எங்க சுப்ரத்தினம் அவரை கொண்டு வந்து, அவர் வந்து இலங்கையிலிருந்து வந்தவர், குடியேறினவர். அவருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக கொடுத்தார். வெளிநாடுகளோட கடன் உதவி பெற்றார். கடனை உடனடியாக அடைத்தார். வட்டிலாம் வச்சுக்கல. ஒவ்வொரு பைசாவும் நாட்டோட பைசான்னு முடிவு பண்ணார். சட்டத்திட்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணார். சாலைகளை உடனே அப்பவே, இப்போ 4 ரோட பற்றி பேசுகிறோம், 70களிலே சாலைகளுக்கு மாற்றத்தை கொண்டு வந்தார். இது எல்லாமே ஒரு ஆட்சியாளர் நினைத்தால் மாற்ற முடியும் என்பதற்கான உதாரணம். அதுதான் லீக்வான்.